வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம குரட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரட்டைக்குரிய காரணங்கள், அதுக்குரிய தீர்வுகள், முத்திரைகள் மூலமாகவும் உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் பார்க்க போகிறோம். ஸோ குரட்டை முக்கியமாக 2 காரணம். ஒன்று ட்ரைனஸ், இன்னொன்று தேவை இல்லாத கழிவுகளோட அக்குமுலேஷன். அது மேபி அப்பர் போர்ஷனில், லங்ஸில், இல்லை வயிறில், இல்லை இந்த உணவுக்குழல் பாதையில், இந்த மாதிரி எங்கே வேணும்னாலும் எக்ஸ்ட்ராவாக கழிவுகள் மியூக்கஸ் தங்குறது தான் விஷயம். மியூக்கஸ் அப்படிங்கிறது சிலருக்கு கொழுப்புகளாகவும் இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நைட்டு ஏதோ ஹெவியாக சாப்பிட்டு படுத்திங்கன்னா கூட கொரட்டை விடாதவங்க கூட அன்றைக்கி நைட் கொரட்டை விடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மூக்கில் அந்த எலும்பு வளர்ந்துருக்கு அப்படின்னா அவங்களுக்கும் இந்த ஒரு கொரட்டை, ஏன்னா அவங்களுக்கு வளர்ந்துருக்குன்னா வாய் வழியாக மூச்சு விடுவாங்க. ஸோ ட்ரைனஸ் இருக்கும். ஸோ அப்போ ஓவராலாகவே கொரட்டை வர்றதுக்கு காரணம் இந்த அப்பர் போர்ஷனில் இருக்கிற ட்ரைனஸ், இன்னொன்று ஃபேட் அக்குமுலேஷன். இந்த 2 விஷயங்களாகவும் இருக்கலாம். ஸோ இந்த 2ஓட அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிற தீர்வுகள் இருக்குது. இது இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக அவங்களுக்கு தூக்கமே தடைப்பட்டுறது. தூக்கம் தடைப்பட்டால் அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள். அவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் நடக்குது, ஸ்லீப் அப்னியான்னு சொல்லுவாங்க, அந்த தூக்கம் தடைப்படுற பிரச்சனை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மூச்சு திணறல் வருது. இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ ஓவராலாகவே இந்த குரட்டைங்கிற ஒரு விஷயத்துலையும் ரொம்ப சயின்டிஃபிக்காக உள்ள போலேனாலும் இதோட விஷயங்கள் ட்ரைனஸ் நடக்குது, அக்குமுலேஷன் இருக்குது. ஸோ இந்த 2 அடிப்படையில் நம்ம இதுக்கு ஒரு அருமையான வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ நான் இது ஒரு ஷார்ட் கூட நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நிறைய செரிமான குறைபாடு இருக்குது, வயிறு அப்படியே திக்குமுக்காது, அன்னைக்கு தான் உங்களுக்கு வருதுங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, அதில் தான் நீங்கள் மெயினாக இருக்கீங்கன்னாலும் சரி, இல்லை எந்த விதமான அலர்ஜினால் உங்களுக்கு ட்ரைனஸ் வருதுனாலும் சரி, இந்த 2க்குமே கோவக்காய் வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட்டில் ஒரு அருமையான தீர்வு இந்த குரட்டைக்கு. நீங்கள் இதை ஒரு 3 நாள் செஞ்சு பார்த்துட்டு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். கோவக்காயை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? காலையில் ஒரு 11 மணிக்கும் சாயங்காலம் 2 வேளையும் எடுக்கலாம். காலையில் ஒரு 4 கோவக்காய், சாயங்காலம் ஒரு 4 கோவைக்காய். இதை மட்டும் நல்லா தண்ணி ஊற்றி, உப்பு கொஞ்சமாக, மிளகு நிறையா போட்டு நீங்கள் அதை அடித்து வடிகட்டி குடிக்கணும். ஸோ இந்த ஒரு கோவக்காய் என்ன பண்ணுது அப்படின்னா, எங்கே தேவையில்லாத கழிவுகள் தங்கி இது மாதிரி உங்களுக்கு அந்த குரட்டை சவுண்டு உண்டு பண்ணுதோ அந்த ஒரு விஷயத்தை, கழிவுகளை வெளியேற்றத்துக்கும் உதவி பண்ணுது, ஃபேட் மெட்டபாலிசத்துக்கும் உதவி பண்ணுது. ஸோ அந்த விதத்தில் இந்த டைஜஷனால் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் சுவாசத்துக்குமே இந்த ஒரு வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட்டே போதுமானதாக இருக்குது. பட் இது கூட சேர்த்து ஒரு நாள் இதுவும், அடுத்து இன்னொரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி மிளகு ரொம்ப அருமருந்து. அண்ட் ட்ரைனஸ், எங்கே கேஸ் தங்கி உங்களால் மூச்சு விட முடியாமல் பெருமூச்சு விட்டுட்டு இருந்தாலும் குரட்டை வருது. ஸோ அதுக்கு பெருங்காயம் உதவி பண்ணுது. அண்ட் இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் உதவுற ஒரு ஹெர்பல் அதிமதுரம் தான். ரொம்ப அருமையான ஒரு ரெமெடி அது. ஸோ நைட் படுக்கும்போது ஒரு 300 ml சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள், அதோடு சேர்த்து 2 கிராம் டு 4 கிராம், அதாவது ஒரு டீஸ்பூன்ங்கிறது 4 கிராம் வரும். ஸோ 4 கிராம் அதிமதுர பொடி போட்டு கொதிக்கலாம் வைக்க தேவையில்லை. நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நைட்டு படுக்கும்போது, இப்போ தூங்க போகிறீங்கன்னா ஒரு 1/2 hour முன்னாடி இதை குடிங்க. ஸோ பகலில் அந்த கோவக்காய் ட்ரீட்மெண்ட், அதே மாதிரி நைட் படுக்கும்போது மிளகு, பெருங்காயம், அதோடு சேர்த்து அதிமதுரம் ஹெர்பல் பொடி. ஸோ இந்த 3 கலந்த ஒரு தண்ணி எடுத்துக்கிறீங்க, ஒரு சுடு தண்ணியில். ஸோ இந்த 2 மட்டுமே தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க ஒரு 21 நாள். அதுக்கப்புறம் உங்களுக்கு குரட்டை நல்லா குறையிறதையும் பார்க்கலாம். ஆனால் அது மட்டுமே இல்லை,
நீங்கள் அன்னன்னைக்கு செய்யும் போதுமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு உங்களுக்கே அது டிஸ்டர்பாக இருந்து தூக்கம் வரல, ஒரு மாதிரி இங்கெல்லாம் ட்ரை ஆகுதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களே, அந்த ஒரு விஷயம் வந்துட்டு 1 நாள் 2 நாள்லையே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். இதோடு சேர்ந்து உங்களுக்கு 2 முத்ரா இதில் ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் நைட் படுக்கும்போது இந்த 2 முத்ராவையுமே இந்த நான் சொன்ன அந்த மிளகு ட்ரிங்க் குடிச்சிட்டு ஒரு 10 நிமிடங்கள் ஒரு 5 நிமிஷம் நடுவில் கேப் விட்டுட்டு நான் சொல்கிற இந்த 2 முத்ராவையும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரூட் காஸ் எதனால கொரட்டை வருதுன்னு நீங்கள் யோசிக்கவே தேவை கிடையாது. இந்த 2 முத்ராலையுமே எல்லா பூதங்களுமே சமன்படுது, 5 பூதங்களுமே சமன்படுது. ஸோ அது பண்ணும்போது உங்களுக்கு சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைனாலும் சரியாயிடும், செரிமானம் சம்மந்தமாக இந்த மாதிரி ஃபேட் அக்குமுலேட் ஆகி இப்படி வருதுனாலும் சரியாகும், அண்டு மூக்கில் அந்த நேசல் பாலிப்ஸ் மாதிரி வர்றது, அந்த எலும்புகள் இப்படி வளைஞ்சிருக்கு அதனால் உங்களுக்கு மூச்சு விடுறது டிஸ்டர்ப் ஆகி கொரட்டை வருதுன்னா அந்த ஒரு விஷயமும் மாறும். இந்த கிளைமேட்டில் நிறைய பேருக்கு கொரட்டை வரும் புதுசாக, இது வரைக்கும் விட்டுருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கூல் கிளைமேட் வரவும் அவங்களுக்கு அந்த மூச்சு கரெக்டாக சுவாசம் வர முடியல, ஏசியில் நல்லா வேற படுத்திருப்பாங்க, ஸோ சுவாசம் தடைப்படுது, அதனால இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு அப்படின்னாலும், இந்த மாதிரி அக்யூட்டாக உங்களுக்கு அந்த பிரச்சனை இப்போ தான் வந்திருக்குனாலும் அதுக்குமே நான் சொல்ல போகிற 2 முத்திரைகளுமே உங்களுக்கு ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த விதத்தில் ஃபஸ்ட்டு இதுக்கு உரிய முத்திரை பேர் வியான முத்திரை. இந்த வியான முத்திரை எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த பெருவிரல் கூட இந்த ஆள்காட்டி விரலை இப்படி வச்சுக்கணும், நுனியை டச் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த நடுவிரல் எடுத்து ஆள்காட்டி விரலோட நகைக்கண் இருக்கும்ல, அந்த நகம் முடிகிற இடத்துல அங்கே வச்சுட்டு இந்த மித்த 2 அதாவது மோதிர விரலையும் சுண்டு விரலையும் இது மாதிரி நீங்கள் நீட்டிடணும். ஸோ இதுக்கு பேர் தான் வியான முத்திரை. ஸோ இந்த முத்திரையை நைட் படுக்கும்போது ஒரு 10 நிமிஷம் இப்படி படுத்துட்டு கூட இது பண்ணலாம், படுத்துட்டே பண்ணுங்க. பட் அதை விட உட்காந்து ஒரு மூச்சு இழுத்து விட்டு பண்ணும்போது ரொம்ப நல்லா ரெமடி இருக்கும். பட் ஆனால் படுத்துட்டும் பண்ணிக்கலாம் இந்த முத்திரை. அதுக்கு அடுத்த முத்திரை சுவாச முத்திரை. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சுவாசம், அதாவது வீசிங், அலர்ஜி ஏதாவது இருக்குது, தும்மல் அலர்ஜி, அடுக்கு தும்மல் இருக்கிறவங்க, அந்த மாதிரி பிரச்சனைனாலையும் நேசல் பாலிப்ஸ்னாலையும் உங்களுக்கு இந்த அடைப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை சரி பண்ணுறதுக்குரிய ஒரு முத்திரை தான் சுவாச முத்திரை. ஸோ இது ஃபஸ்ட் 2 கை இப்படி வணக்கமாக கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸோ இந்த நடுவிரல் 2ஐயும் எடுத்துக்கோங்க. இப்படி நடுவிரல் 2ஐயும் இப்படி மடக்குங்க. மடக்குனா உங்களுக்கு இந்த கேப் விழும். ஸோ இந்த 2 நகக்கண், நடுவிரலோட 2 நகக்கண் இப்படி டச் பண்ணணும். மித்த எல்லா விரல்களுமே இப்படி நீண்டு இருக்கணும். நடுவில் உள்ளங்கையும் தொடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால நான் இப்படி ஒரு வணக்கம் வச்சுட்டு நீங்கள் அதை இப்படி நடுவிரலை மட்டும் மடிச்சுட்டு இப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கேப் கிடச்சிரும். ஸோ இதுதான் சுவாச முத்திரை. இதை நம்ம மடியில் வைக்க முடியாது, படுத்துட்டு உங்களுடைய நெஞ்சு பகுதிக்கு நேராக இப்படி வச்சுட்டு நீங்கள் இதை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். உட்காந்துட்டு பண்ணாலும் அதை விட நல்ல ரிசல்ட் இருக்கும். உட்காந்துட்டு இப்படி முதுகிட்ட வச்சு உங்களோட இப்படி நடுவில் உங்களோட இருதயத்துக்கிட்ட வச்சு நீங்கள் ஒரு 10 நிமிடம் இந்த முத்திரையை வச்சு மூச்சை இழுத்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் போய் படுக்கும்போது இந்த 2 முத்திரைகளும் சுவாசம் அஸ் வெல் அஸ் உங்களோட செரிமான பிரச்சனைகள் 2ல் எது இருந்தாலும் இந்த 2 முத்திரையும் கம்பைண்டாக பண்ணும்போது 5 நிமிஷம் கேப்பில் பண்ணும்போது உங்கள் நைட்டு குரட்டை நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதோடு சேர்த்து நான் சொன்ன அந்த 2 ரெமெடியுமே சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு குரட்டை பிரச்சனை அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனைங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லை, குரட்டை அவ்வளோ ஈஸியாக விடவும் முடியாது. குரட்டனால் உள்ள இம்பேலன்ஸ் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இதை சரி பண்ணோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த ரூட் காஸையும் நம்மளால் கரெக்ட் பண்ண முடியும். ஸோ மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.